கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் சரியாயிடுமா சார்? ஓ ரியலி? வாங்க, எல்லாரும் ஹாஸ்பிட்டல் வாங்க. பட் ப்ரிவென்ஷன் ஆல்வேஸ் ஸ்டார்ட்ஸ் உங்கள் வீட்டில் இருந்து தான். கேன்சர் அதோட அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணனா ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட் செட் மாறணும். We have to look first into our kitchen. நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை வச்சு தான் your upcoming future is going to be. Burnt foods, especially charcoal grills, unhealthy foods like parottas, fast food and easy go options, இதெல்லாம் தவிர்த்தீங்கன்னா கேன்சரை விட்டு அவேகா இருக்கலாம். இதை தவிர்த்து you can promote more of fiber intake, more of greens, vegetables, broccoli, salads, soups. இதெல்லாம் உங்கள் ஃபுட்டில் இன்கார்பரேட் பண்ணிங்கன்னா you can stay very healthy as well as stay away from cancer. Thank you.